ஸோ ஓகே கேஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது நெக்ஸ்ட் டே டைம் வந்து மார்னிங் 7 o'clock ஆகிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட சன்ரைஸ் வந்து அந்த பக்கம் போட்டு பொழந்து எடுக்குது. வேறு லெவலில் இருக்குது சுற்றி வந்து இந்த பிளேஸு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட தெரிஞ்ச ரூமு. ஸோ அதனால் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ ஏற்காடில் பட் வியூ அல்டிமேட்டாக இருக்குது. உங்களுக்கு நான் பேக்ரவுண்டில் காட்டுற மாதிரி வியூ எப்படி இருக்குன்ட்டு. தென் அதுக்கப்புறமேட்டு நாங்கள் ஸ்டே பண்ணி இந்த ரூம் அப்படின்றத அப்படியே காட்டிடுறோம். பார்க்கலாம் கேஸ். Told you what to chase, told you how to run the race. Every move was on the page, but I didn't like their way. Had to fight and misbehave, had to find a way to change, had to leave to find my way. Caught up in a daydream, I beat my mind up there almost daily. It's how I pass time, no opinions safely. It's how I understand what I want in this place, see. Cause everybody wanna tell you bad things, what could go wrong, what fame brings. But success is a finicky thing, and if you ain't sure, no, it'll never be. I don't wanna let myself down, myself. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம பைக்ஸ் எல்லாமே நிப்பாட்டியிருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோ நைட் பார்த்துருப்பீங்க. ஒயிட் ஹார்ஸு எங்கள் அப்பாச்சி 390 நிற்கிது. தென் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே கேமராஸ் இருக்குது இந்த பிளேஸில். வேறு தலைக்கு மேலேயே 2 கேமரா இருக்குது. தென் இதுதான் கேஸ் நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம். நம்மளால் தூங்கிட்டு இருக்காப்புல. டீசெண்டான ரூம் கேஸ், 3 பேர் படுத்துக்கலாம். டிவி, ஃபேனு, பாத்ரூமு எல்லாமே இருக்குது. பட் நாங்கள் ரூம்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து அந்த சரியான வியூவு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு அந்த வியூ எப்படி இருக்குன்ட்டு. சன் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஸோ நாங்கள் இந்த சன்ரைஸ் வந்து ஷெர்வராயன் டெம்பிளில் தான் போய் பார்க்கலான்ட்டு இருந்தோம். பட் நல்லா தூங்குனதுனால நைட்டில் செம்மையான ஜில்லுன்னு இருந்தது. இப்போ லைட்டாக வந்து வெயில் அடிக்குது, ஜில்லுன்னு இருக்குது. ஸோ சரியான கிளைமேட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொட்டை மாடி இருக்குது கைஸ். மொட்டை மாடியில் தான் வேறு லெவல் வியூவு. நைட்டு ஃபுல்லாக மேலே தான் உட்காந்துருந்தோம். ஸோ போயிட்டு காட்டினேன். ப்ரஷ் எல்லாம் பண்ணிவிட்டு இப்போ கீழே போயிட்டு காஃபி குடிச்சிட்டு வரலான்ட்டு ஒரு பிளானு. ஸோ நானும் சுராஜும் நம்ம ஒயிட் ஹவுஸில் போயிட்டு காஃபி குடிச்சிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே நியர்பை என்ன பிளேஸுக்கு போயிட்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு வரலான்ட்டு. ஸோ மதியத்துக்கு மேலே தான் கைஸ் போயிட்டு எல்லாம் வெளியே சுற்றிட்டு வரலான்ட்டு ஒரு பிளான் வச்சுருக்கோம். இப்போதைக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு வரணும், பசிக்குது ரொம்ப. இப்போ போமா. ஆனால் நல்லா இருக்குல்ல கிளைமேட்டு. இல்லை இது ஓடணும். இந்த ஆர்பிஎம் ஓடி டவுன் ஆகணும். அப்படியா? ஒவ்வொரு டைம் இப்போ கார் ஆன் பண்ணால் எப்படி இருக்கும்? காலையில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் தானே? அப்படியா? ஒரு நிமிஷம் வரேன். இப்போ ரைஸ் ஆகுதா? இப்போ காரில் எப்படி கார் ஸ்டார்ட் பண்ணிவிட்டா ரைஸ் ஆகிட்டு அப்படியே சைலண்ட் ஆகும்ல, அதே மாதிரி 2000 ஆர்பிஎம் மேலே ஏறிட்டு ரைஸ் ஆகிட்டு 1500 கீழே இறங்கிடும். அது எதுக்குன்னா இன்ஜின் ஆயிலெலாம் சர்க்குலேட் ஆகி அதுக்குள்ளே அந்த டெம்பரேச்சர் ஹீட் ஆயிரும். சடனாக வண்டி எடுக்க முடியாது. அப்படி ஓட்டக்கூடாது. ஓட்டினா பெட்ரோல் வேஸ்ட்டாக போகும், ஃபியூலு. அந்த பிக்கப்லாம் இருக்காது. என்ன பண்ணிடுறது? அப்படிலாம் ஓட்ட முடியாது. இந்த மாதிரி பெரிய வண்டியில் அப்படி ஓட்ட முடியாது. அந்த பெரிய ஜெட்டக்ஸ்டனர் அந்த மாதிரி வண்டிலாம் மினிமம் டெம்பரேச்சர்னு ஒன்று வரணும், இன்ஜின் டெம்பரேச்சர்னு. அதுக்கப்புறம் தான் எல்லாமே எஃபிஷியண்ட்டாக நடக்கும். இல்லைன்னா ஒயிட் ஸ்மோக்கு அந்த மாதிரி புகையாக வேஸ்ட்டாக தான் போகும். கொஞ்சம் முறுக்கி விட்டால் கொஞ்சம் கரெக்டாக இருக்குமா? அது எதுவுமே பண்ணக்கூடாது, ஹீட் ஆகணும். ஆமாம். சரி போமா. 2000 ஆர்பிஎம் தானே, அவ்வளோ அதுக்கு மேலே இல்லை. அதுக்கு மேலே இல்லை. எவ்வளோ 13000 12000 ஆர்பிஎம்மா? 12000 ஆர்பிஎம் என்று ஓடு. காலையிலே சின்ன ஆஃப் ரோடு மாதிரியே இருக்குடா. ஆனால் இப்போ அது மூணார் கிளைமேட் மாதிரியே இருக்குது. மூணாறு வயநாடில் என்ன கிளைமேட் இருக்கோ அதே மாதிரி கிளைமேட்டு. ஆனால் ஃபாகெலாம் எதுவுமே இல்லை. ஃபாகு மிஸ்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் எதிர்பார்க்க முடியல. பட் வெயிலும் அடிக்குது, குளிருது. பாருங்க வியூவெல்லாம் இதெல்லாம் பெரிய பெரிய ரெசார்ட்டு.
எல்லா பக்கம் ரெசார்ட் கட்டிகிட்டே இருக்காங்க கைஸ். இப்போ இந்த ஏற்காட்டில் சொல்லுவாங்க ஒரு பூ வந்து இந்த 12 மாதத்துக்கு ஒருக்காக தான் பூக்கும். அது ஏற்காட்டில் தானா? ஏற்காட்டில் கிடையாது. எல்லா ஹில் ஸ்டேஷனுக்கும் அப்படி தான் வருமோ? ஒரு பர்பிள் கலரில் ஒரு பூ இருக்கும்ல. நேற்று நைட் இங்கே தான் கேஸ் அவங்க 2 பேரும் விழுந்துருப்பானுங்க இந்த டர்னிங்கில். இந்த இடத்துல வந்துட்டு பிரேக் அடிச்சிட்டானுங்க. பிரேக் அடிச்சோன்னே டிப்டோ ஆயிடுச்சு. அப்படியே சாய்ச்சி பிடிச்சிட்டாங்கப்பா. பரவாயில்ல. ஆனால் ஏற்காடு வந்து பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்கிற பீப்புள்ஸ்கில் வந்து செம்ம ஜாலியான ஏரியா கேஸ். நினச்சா ஒரு 20 கிலோமீட்டர் தான். டப்புன்னு வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா வேறு லெவலில் நல்ல ஒரு ஸ்பாட்டாக இருக்குது. அதேமாரி ரூம் ரெண்டெல்லாம் கொஞ்சம் கம்மி தான் கேஸ். மேக்ஸிமம் வந்து ஒரு 500க்குள்ளேயே முடிஞ்சிருது. ஆனால் டீசெண்டாக தான் இருக்குது. எல்லா ரூமுமே டீசெண்டாக தான் இருக்குது. ஜாகுவார் கார். அந்த சிறுத்தையா இல்லை இந்த ஒயிட் ஹார்ஸா? எங்கேயா கோடு போட்டானா என்ன பண்ணுறதுன்ட்டு. மண்டே மார்னிங் இவ்வளோ ரஷ் ஆகுது ஊருக்குள்ளேன்றதுனாலயா என்னன்னு தெரியல கைஸ். இப்போ மார்க்கெட் ஆட்டங்குது. ஏற்காடு மார்க்கெட்டு கைஸ். ஸோ இதுதான் கைஸ் பஸ் ஸ்டாண்டு. உங்களுக்கு பஸ் ஃபெசிலிட்டிலாம் எல்லா இடத்துக்குமே இருக்குது கைஸ். நீங்கள் ஜாலியாக வந்துட்டு போயிட்டு வரலாம். உங்கள் பட்ஜெட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னா நீங்கள் பஸ்ஸில் வாங்க. இல்லை மேக்ஸிமம் வந்து ஓன் வெஹிக்கிளில் வரதான் கைஸ் வந்து பெஸ்ட்டு என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா ஈஸியாக ஒவ்வொரு இடத்துக்கு போயிடலாம். இப்போ சேலத்துலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தான் கரெக்டாக மேலே ஏற்காடு மேலே வர்ற வரைக்கும். அப்படியே கொஞ்சம் முன்னாடி போகலாம் கைஸ். இதெல்லாம் என்ன வெத்தலையை வச்சு மிளகா மிளகா இதெல்லாம் பாருங்க கைஸ். பர்பிள் கலரில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஏற்காடு லேக் கீழே இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே தான் மேக்ஸிமம் வந்து எல்லா கடையும் இருக்குது கைஸ். உங்களுக்கு வந்து ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு எல்லாமே நீங்கள் அந்த லேக்கு கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் ப்ரைஸ் அஃபோர்டபுளாக இருக்குது. நாங்கள் வந்து அங்கேருந்து ஷெர்வராயன் டெம்பிள் போகிற ரூட்டில் மேலே வந்து ரூம் எடுத்திருந்தோம். ஸோ இங்கேருந்து ஒவ்வொரு டைம் கீழே வந்துட்டு தான் போகிற மாதிரி இருந்தது. ஏன்னா அங்கேயே வந்து உங்களுக்கு கடை அந்தளவுக்கு இல்லை மேலே. வேறு ஒயிட் ஹார்ஸோட பப்ளிக் ரியாக்ஷன் தான் கேஸ் வேறு லெவல். எங்கே பார்த்தாலும் நம்ம வண்டி தான் திரும்பி பார்க்குறாங்க. எவ்வளோதான் கேஸ். கீழே வந்து இப்போ நம்ம லேக்குக்கு வந்தாச்சு. ஸோ அதுதான் வந்து லேக் என்ட்ரன்ஸு. இங்கே பாருங்கள் இந்த சைடு ஃபுல்லாக லேக்கா. இப்போ காலையிலே போட்டிங் போயிட்டுருக்காங்களா வயசு. பாருங்கள் வெயிலே அடிக்குது, கூலிங்காகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. கண்டிப்பாக வந்து நீங்கள் வீக்கெண்டுனா இங்கே வரலாம். அந்தளவுக்கு வந்து வைபான ஒரு பிளேஸ் தான். ஏன்னா மான்ஃபோர் ஸ்கூல் ரூட்டு, ஷெர்வராயன் டெம்பிள் ரூட் வந்து அந்த பக்கம் அப்படி போகிற மாதிரி. ஸோ இப்போ இவங்க எந்த கடைக்கு போகிறான்னு தெரில. நம்ம பிரபாகரன் உணவகத்துக்கு தான் போவாங்க. ஏன்னா அங்கே தான் கொஞ்சம் எல்லாம் ஃபேமஸ். இந்த ஏற்காடுலேயே வந்து ஃபேமஸான ஒரு ஹோட்டல்னால் இந்த பிரபாகரன் உணவகம் தான் கைஸ். நாங்கள் நேற்று நைட்டு வந்து இங்கே டிஃபன் வாங்கும் போதே அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. காலையில் பிறகு இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது. டூரிஸ்ட் ஸ்பாட். ஸோ நியர்பை டூரிஸ்ட் பிளேஸஸ்லாம் இங்கே இருக்குது. இங்கே எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 பிளேஸ் தான் கைஸ் இருக்குது. கிளியூர் ஃபால்ஸு, கரடியூர், ஏதோ இந்த கடையில் விட்டு அந்த கடைக்கு போகிறதா. பிரபாகரன் கடைக்கு வந்தாச்சு. நாங்கள் போயிட்டு சாப்பிட்டுட்டு வரோங்க. சைட் லாக் போட்டாச்சு. எங்கே போனாலையும் சைட் லாக் போட்டே வேணும் கேஸ். ஏன்னா நம்ம ஒயிட் ஹார்ஸை பார்த்தோன்னே வந்து டப்புன்னு ஏறி உட்காந்துடுறாங்க. நேற்று நைட்டு கூட 2 பேர் வந்து நின்றுட்டு பேசிகிட்டு இருக்கும் போதே ஏறிட்டாங்க மேலே. குருமா கொடுங்க, சாம்பாரில் உங்களுக்கு சார் குருமா சட்டி வச்சுருக்கேன். வந்து நம்ம மில்க் ஷேக் குடிச்சிக்கணும். நேற்று மில்க் ஷேக்கா குடிச்சிக்கலாம். என்ன ரேட்டு போடணும் தான் தெரியாது. அது வேணும் இல்லை மச்சான். கவின்ஸ் மில்க் ஷேக் வாங்கிக்கலாம், அவ்வளோதான், 30 ரூபா. இப்போ இந்த மாதிரி பாட்டோலாம் இருக்குல்ல, இப்போ டியூப் டயர் போட்டிருக்கேன். அதுக்காக இன்னும் மெதுவாக ஓட்டணும். இதுதான் அந்த அட்வென்ச்சர் சொல்லிட்டு இருந்தீல்ல, அந்த இது அடிச்சாடா. இதெல்லாம் கரணம் தப்பினால் மரணம். எப்பாடே பீக்கு பார்க் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் கிட்ஸுக்கு அடல்ட்ஸுக்கு சின்ன கொலம்பஸ் என்னென்னமோ இருக்குல்ல.
ஆனால் இப்போ தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்களாட்டுங்குது. ஸோ இப்போ நாங்கள் வந்து வாட்டர் ஃபால்ஸ்க்கு தான் கைஸ் போயிட்டுருக்கோம். ஆமாம்மா, இதில் தான் ரூட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. அடடா அஜிச்சோ, ரோடு தான் கைஸ் கண்டமாகி கிடக்கு. நம்ம கடைசியாக ஏற்காடு வரும்போது நம்ம ஆர்எக்ஸில் வந்தோம் கைஸ். இப்போ வந்து நம்ம டிஆர்கேயில் வந்திருக்கோம், whitehorseல. வேறு லெவலில் இருக்குது. அப்போலாம் நல்ல மழை பெஞ்சுது, இப்போ அந்தளவுக்கு மழை இல்லை. லைட்டான வெயில், லைட்டான குளிர். அந்த மலரும் நினைவுகள் தான் கைஸ். அப்பா பாருங்க, வியூவை பாருங்க, வேற மாதிரி. அப்போ நாங்கள் வரும்போது மச்சி இதிலலாம் தண்ணி போயிட்டுருக்கோம். இந்த இடத்துலலாம் தண்ணி கிராஸாக இது அடியில் போகுது பார்த்தியா, இதெல்லாம் ஃபுல்லாக போயிட்டு இருந்தது அப்போ. மழை டைமில். அப்போ கூட ரோடு ஏதோ இருந்ததுடா, அப்போ ஒன்றுமே இல்லை பாடுறா. மழை அடிச்சுட்டு போயிருங்க. அதுக்குன்னு இப்படியா எப்பப்போ ஏற்றும் போதெல்லாம் ஐயோ. இந்த இடத்துல லேக் மாதிரி ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ள நல்லா மறந்துருச்சு. இது எக்ஸலேட்டரே கொடுக்க தேவையில்லை, கிளச்சு விட்டாவே போகும் போல் கிருகிருன்ட்டு. ஆமாங்க, தன்னால் இழுத்துட்டு போகுது. அப்பா போய் யாரா பின்னாடி கொண்டாந்து விட்டுறாதீங்கடா. நல்லா பாட்டு போட்டு கேட்டு போனிப்போம். இப்போ அந்த ப்ளூடூத் விடுதலை பாட்டு போடணும். ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். இந்த அப்படியே வைப் என்ஜாய் பண்ணிட்டே போகலாம். இளையராஜா ஒரு புதுசாக பாட்டு பாடினார். ஓ, என்ன இப்படி இருக்குது. ஸோ கேஸ் நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப் ரோடு தான் போல். வேற மாதிரி இங்கேங்களா பட். ஓகே கைஸ், அவ்வளோதான். கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. நமக்குன்னு ஒரு இடம். கீழே தான் பார்க்கிங் இருக்குல்லடா, கொடுப்போம். பார்க்கிங்க்கு எவ்வளோ வரப்போகுது? 10 ரூபா வருமா? விளாண்டு போயிடுவானுங்க. ஆமாம் கைஸ், நம்மளெல்லாம் கீழே பெய்டு பார்க்கிங்கில் போட்டுக்கலாம். ஸோ அந்த ஹில்ஸிலிருந்து தான் கைஸ் வந்து உங்களுக்கு தண்ணி வரும். இதுதான் கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சு. ஸோ இங்கே ஏற்காடை பொறுத்தவரையும் பக்கத்தில் இருக்கிற பிளேசஸ் எல்லாமே ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் கைஸ் இருக்கும். போலாமா? ஸோ இங்கே வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. உள்ளேண்ணா பைக் உள்ளையா? உள்ள கார் பார்க்கிங் உள்ளையா? கொஞ்சம் அங்கே நிப்பாட்டிக்கிட்டா. அப்படியா? சரி, ஓகே. இதில் என்னடா சேஃப்டியாக இருக்குது. ஸோ ஓகே கேஸ், அவ்வளோதான். நம்ம வெயிட்டர்ஸ் வந்து இங்கே பார்க்கிங் போட்டாச்சு. இது கொஞ்சம் சேஃபாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 15 ருபீஸ் நம்ம பைக்குக்கு. ஸோ மேலே நம்ம அப்படியே நிறுத்திட்டு வரதுக்கு கீழாச்சும் நிறுத்திட்டு வரலாம் கைஸ். சேஃப்டிக்கு ஒரு கல் வச்சுக்கலாம். கீரில் தான் நிப்பாட்டிருக்கேன், இருந்தாலும் ஒரு கல் வச்சுக்கலாம் கைஸ். ஸோ ஓகே, எவ்வளோ பட்டர்ஃப்ளை சமையல் ஏறா, அப்படியே போய் பக்கத்தில் ஏறா. கைஸ் வேற லெவலில் இருக்கு பாருங்க ஃபால்ஸு. எல்லாம் அங்கே போய் உட்காந்துருக்காங்க. ஸோ அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு அந்த பக்கம் போகலாம். தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்குது. இந்த இடத்துல குளிக்கலான்னு தான் பார்க்குறோம். சரி, ஓரளவுக்கு க்ரௌடெல்லாம் கிளியர் ஆனதுக்கப்புறமேலு குளிக்கலான்ட்டு. பட் அங்கெல்லாம் மேலே நிறைய பேர்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த இடம்லாம் சேஃபே கிடையாது. ஆனால் எப்படி தான் அங்கே ஏறி போனாங்கன்னு தெரியல கைஸ். நல்லா இருக்குது. அப்படியே இது கிராஸ் ஆகி போகலாம் கைஸ். பாருங்க, எல்லாம் கீழே அங்கே இறங்கியிருக்காங்க.
அங்கே இறங்கி அங்கே போய் நின்றுருக்கானுங்க. நான் இங்கே உட்காண்டேன் கைஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாலியாக தண்ணி இங்கேருந்து வருது பார்த்தீங்களா, அந்த ஃபால்ஸ்ன்றது. நம்ம அப்படியே இங்கே தண்ணி வந்து காலை உள்ள வச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்கோங்க பாருங்க. நல்லா ஜில்லுன்னு இருக்குது கைஸ் தண்ணி. எப்பா ஓகேஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ்க்குள்ளே வந்து எல்லாம் கீழே உட்காந்துருக்கோம். ஸோ இங்கே கீழே பாருங்களேன், அப்படியே ஃபால்ஸ் எப்படி போயிட்டுருக்குன்னு. ஸோ ஃபுல்லாக கீழே ஃபால்ஸ் போய் கீழே போயிட்டுருக்கு. அங்கே கீழே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே போயிட்டுருக்காங்க பாருங்கள். இல்லை அங்கே தனித்தனியாக முன்னாடி இருக்காங்க. ஸோ நான் இங்கே உட்காந்துங்க. இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய ஃபால்ஸு இங்கேருந்து தண்ணி மேலே வந்து அங்கேருந்து ஊற்றிட்டுருக்கு. ஸோ வேறு லெவலில் இந்த இடமே வைபாக இருக்குது. ஸோ மறக்காமல் நீங்கள் ஏற்காடு வந்தீங்கன்னா கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 300 படிக்கட்டு தான் மேலேருந்து கீழே இறங்கிறதுக்கு. ஸோ இறங்கிட்டு ஒரு 1 hour டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திருப்பி மேலே போகலாம். வேறு லெவலில் இருக்குது. ஸோ குளிக்கிறவங்களாம் தாராளமாக வந்து குளிக்கலாம். ஸோ வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்.